ஹலோ சோல்ஜர்ஸ். பொதுவாக நம்ம ஊர் நடிகர்கள் ஹாலிவுட் படம் நடிச்சு வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம தனுஷ் நடிச்சிருப்பாரு. ஏன் அவரோட மாமனாரான ரஜினிகாந்த் வந்து முன்னாடியே பல வருஷம் நடிச்சிருப்பாரு. ஆனால் ஹாலிவுட்ல இருக்கிற நடிகர்கள் வந்து நம்ம ஊர் படம் நடிச்சிருக்காங்களா அப்படின்றதான் வந்து மிகப்பெரிய கேள்வியே. என்ன பண்ணா ஹாலிவுட் நடிகர்கள் பல பேர் வந்து நம்ம ஊர் படம் நடிச்சிருக்காங்க. என்ன பண்ணா மார்வல் படத்துல வந்த ஆக்ட்ரஸே வந்து நம்ம நடிச்சிருக்காங்க. ஏன் நம்ம மறுநாள் ஜாக்கி சான் கூட நம்ம ஊர் படம் நடிச்சிருக்காங்க. வண்டி ரொம்ப ஸ்பீடா ஓடுதுடா, நிப்பாட்டு. அது என்ன படம், எந்த சீன் வந்தாங்க, என்ன ரோல் பண்ணாங்க அப்படின்றதான் இந்த இடத்துல பார்க்க போறோம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து 51% மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்ட்டு வந்து யூடியூப் காட்டி கொடுத்துச்சு. அதனால வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்பதான் நான் வந்து போற டக்குன்னு வரும். இந்த வீடியோ பார்க்கறாங்கன்னா காசா கேட்கறேன், சப்ஸ்கிரைப் தானே கேட்கறேன், பண்ணி விடுங்க. நான் இப்போ பண்ணுங்க. அப்ப 20 ரூபா கொடு. ஓரா பேசாம வீடியோல போயிடலாம். நான் கந்தசாமி, இந்த ஷோ டிடெக்டிவ் கந்தசாமி. முதல்ல பார்க்க போகிறது டேனி. இந்த டேனி கேரக்டர் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கம் 2ல வந்து காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து இந்த ஸ்பைடர்மேன் 3 மாதிரி ஏகப்பட்ட வில்லன்ஸ் இருந்திருப்பாங்க. அந்த ஸ்பைடர்மேன் 3ல வந்து இந்த சாண்ட்மேனு, அப்புறம் வேனமு, அப்புறம் வந்து இந்த கிரீன் காவலின்ட்டு 3 வில்ல இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி இந்த சிங்கம் 3ல வந்து ரகுமான் ஒரு வில்ல, அப்புறம் பாயின்னு ஒரு கில்ல கேரக்டர் இருக்கும். அப்புறம் வந்து அவர் பேர் என்ன மொட்டராஜேந்திரனா, நான் யார் தெரியுமா தெரியல. மொட்டராஜேந்திரா ஒரு வில்ல. இவங்களாம் இந்த ஆண்டி தான். கடைசியாக டேனி வந்து எல்லாம் காமிச்சிருப்பாங்க. பேர் தான் வந்து மெயின் இல்லை. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணாருன்னா வந்து கப்பலையே சுற்றிட்டு இருப்பாரு. 4 ஷாட் தான் வருவார். கடைசியாக கைது பண்ணி கூப்பிட்டு போகிற ஷாட்டு அவ்வளோதான். இவ்வளோதான் ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஓகே, அது வந்து இவருக்கு வந்து கூட்டு நசியம் பார்த்துட்டாங்க யாருக்காக. பட் ஆனால் வந்து இவர் வந்து வெறும் ஒரு வெளிநாட்டை சார்ந்த ஆக்டர் இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்வல் படத்தையே நடிச்சிருக்காரு. சரி சொன்னா மார்வலில் வந்து பிளாக் பேந்தர் படம் இருக்கு இல்லையா, அந்த பிளாக் பேந்தர் படத்தில் எம்காத்து அப்படின்ற கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பார். சரி சொன்னால் வந்து இந்த பிளாக் பேந்தர் அடுத்த பிளாக் பேந்தர் யாருன்ட்டு ஒரு சூஸ் பண்ண நிகழ்ச்சி இருக்கும் இல்லையா, அந்த ஃபைட் சீன் நடத்துகிற ஒரு ஆளாக வந்து இருந்திருப்பார். சிங்கம் 2ல அடிச்சுட்டு இங்கேருந்து வந்து வந்து மார்வல் பற்றி தான் வச்சுருக்காரு. வெரி குட் வெரி குட். கலக்குங்க சார் கலக்குங்க. பைடா, ஹே ஹி இஸ் மை புவர் ஓல்ட் ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லாமல் பிளாக் பேந்தர் 2 வகண்டா ஃபாரவர் இருக்கு இல்லையா, அந்த படத்துலேயும் வந்து இருந்திருப்பார். அடிப்படையாக பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஆஹோன்ற பேர் ஆகிட்டலாம் கிடையாது. இவர் வந்து இப்போ ஷார்ட் ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் நடிக்க ஆரம்பிச்சிருந்தார். அதுவும் வந்து இது சைடு கேரக்டர் மாதிரி கேரக்டர் தான், மெயின் ஹீரோ கேரக்டர்லாம் கிடையாது. அதன் பிறகு தான் டேஸ் அப்படின்ற ஹிந்தி படத்தில் வந்து டேவிட் அப்படின்னு நடிச்சிருந்திருப்பார். மேபி அதில் மூலயமா தான் இவர் வந்து சிங்கம் 2 நடிச்சிருப்பார் நினைக்கிறேன். ஸோ அது நடித்து முடிச்சுட்டு அதன் வாய்ப்பாக வந்து சிங்கம் 2 நடிச்சிருப்பார். இதில் என்ன ஒரு வித்தியாசமான ஒரு காமெடி என்ன அப்படின்னா, இந்த படத்தில் இவரோட கேரக்டர் நேம் வந்து டேனி. இவரோட உண்மையான பேரும் டேனி தான். டேனி சப்பானி அப்படின்ற நேம் தான் இவரோட உண்மையான பேர். கேரக்டருக்கு ஸ்கிரிப்ட் எதுனா போய் போனால் வந்து வெளிநாட்டு வில்லன் அது எழுதிட்டாங்க போல. இந்த வெளிநாட்டு வில்லனுக்கு என்ன பேர் இருக்குதுன்னு எனக்கு தெரில. நான் வந்து கேஷ் பண்ணியிருப்பாங்க, டேனி ஒருத்தர் அடிக்க வந்துருக்காருப்பா அப்படின்ட்டு. ஓகே அவர் பேரை போடு அப்படின்ட்டு பேரை கூட வைக்காம அவரோட பேர் தூக்கி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அரிண்ணா என்னண்ணா இது என்னம்மா பேர் வைக்கலையாம்மா? ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா வந்து மைக்கிள் காங் அப்படின்ட்டு வந்து பாஸ்போர்ட்டில் எழுதி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வியெல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி சோல்ஜர்ஸ் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு தேரி ஒன்று இருக்குது. என்ன வந்து நம்ம டேனி இருக்கார் இல்லையா, இவரோட அடிப்படை தொழில் வந்து டங்கு வைக்கிறது. ஐயோ சொல்லக்கூடாதா, சொன்னால் வந்து உடனே வந்து ஸ்ட்ரைக் வச்சிருவாங்க. யூடியூப் விட மாட்டான். ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரின்னு உரிக்கல எயிட்டர் சொல்ல பீப் போடியா. ஓகே அடுத்து இல்லை நான் வந்து இல்லை எயிட்டர் அப்படின்னு சொன்னாதான் அவனை பீப் போட சொன்னேன். இதை பேசும்போது பீப் போட சொல்ல. ஓகே பாஸ் ஓகே. நம்ம டேனி வந்து தின்னு இருக்கும்போது தரசிங்க வந்து இவரை கைது பண்ணிடுறாரு. இது கைது பண்ணி வந்து உள்ளே போடுறதுனால ஒரே அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ட்டு நம்ம டேனி வந்து இதெல்லாம் வேணாம் நான் சொந்த ஊருக்கே போகிறேன்ட்டு வகண்டாவுக்கு போயிடுறாரு. ஸோ வந்து வகண்டாவுக்கு போனதுனால இது ட்ரக்லாம் வந்து சும்மாவே கிடக்குது. அப்படியே இது வந்து கண்டுபிடியாது நம்ம துரசிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து துரசிக்கிறது ஒரு ஐடியா எனக்கு தோணுது. கஷ்டப்பட்டு காவல்துறையில் வேலை பார்த்து காசு சம்பாதிக்க முடியல. 5000 இருந்தாலும் பொட்டி கடை வச்சுருந்துருப்பேன். ஆனால் வந்து இவ்வளோ பெரிய துட்டு இருக்கிறதே வேஸ்ட் பண்ணோம் அப்படின்ட்டு இவ்வளோ ட்ரக்கை இப்படியே ஆட்டையை போட்டு டொரசிங்கா அப்படின்ற பேரை ரோலாக்ஸ்ன்னு மாற்றிக்கிட்டு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு ஒரு புது தேதி கூட்டு ஓடிட்டு இருக்கு. என்னை யாராலும் தடுக்கவே முடியாது. Roland!
அடுத்தா பார்க்க போகிறது அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெக்கர். நம்ம அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெக்கர் வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனவர்னு தெரிஞ்சிருக்கும். இவரை நம்ம ஹாலிவுட் படம் மட்டும் தான் பார்த்துருப்போம். ரொம்பனா வந்து இவர் தமிழ் படத்தில் நடிக்க வேண்டிய ஒருத்தர். என்ன சொல்றா? சரியா சொல்லலாம் அப்படின்னா 2.0 வந்து இந்த அக்ஷய்குமார் கேரக்டர் இருக்கு இல்லையா, இந்த கேரக்டர் நடிக்க வேண்டிய யார் அப்படின்னா நம்ம தலைவன் அர்னால்டு தான். சரியா சொல்லலாம் அப்படின்னா இந்த ஐ படம் ரிலீஸ் ஆகிருந்திருக்கும். ஐ படத்தில் வந்து விக்ரம் அர்னால்டு ரசிகர் அப்படின்ட்டு வந்து பல காமிச்சிருப்பாங்க இல்லையா. இந்த படத்தை ஆடியோ லான்ச்சுக்கு அர்னால்டை வந்து அமெரிக்காவில் வந்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. வந்து பயங்கரமான சம்பவம் அது. சரியா சொன்னாங்க, காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அர்னால்டு வராரு அப்படின்ட்டு என் காலேஜில் வந்து சிஎஸ் பாதி பேர் வந்து கட்ட சோட்டானுங்க. இது மட்டும்லாம் வந்து காலையில் ஓடி போட்டு கொடுத்தாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் ஓடி கொடுக்கவே இல்லை. என்னடா நீங்கள் எங்களோட ஓடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் அர்னால்டை பார்க்க வேண்டான்ட்டு ஆசையாக இருந்தேன். என்னை விட்டு போறீங்களா, அது காலையை வழங்காது அப்படின்ட்டு நாங்கள் விட்ட சாபமா நானும் தெரில. அர்னால்டை பார்க்க போனவனுங்க அரசாங்க அதிகாரிகிட்ட முட்டில் அடிவாங்க இல்லை வந்தானுங்க. எல்லாம் வந்து டிக்கெட் இவனு வாங்கிட்டு போல உள்ள அறிவே பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன. இந்த 2.0க்கு வில்லனா வந்து அர்னால்ட் நடிக்க போறாரு அப்படின்ற ரூமர் காற்றுல வந்து பயங்கர பார்க்க ஆரம்பிச்சுது. ஆனால் வந்து இந்த இதுன்னு பட்ட ஆரம்பிக்கிறத லேட்டாக ஆரம்பித்தாங்க. காரணம் வந்து அர்னால்ட் நடிக்கணும் அப்படின்ட்டு நம்ம சங்கர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எப்போ வரீங்க? அர்னால்ட் நடிக்க போகிறாரு, அவர் தான் வில்ல அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் வந்து ஃபேன்மேட் போஸ்டராக ரிலீஸ் பண்ணி அர்னால்ட் தானே வில்ல, வேற மாதிரிடா, இங்கே போடுறா அப்படின்ட்டு வந்து பயங்கர மாஸ்க் ஆகிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெக்கர் சம்பளம் அப்படின்ட்டு கேட்ட தொகை வந்து அதிகம். அதை வந்து அந்த படக்குழுனால கொடுக்க முடியல. கால் ஷீட்டில் ப்ராப்ளம் இருக்குது. ஹாலிவுட் கால் ஷீட்டோட கைட்லைன்ஸ் வேறு, தமிழ்நாடு கால் ஷீட்டோட கைட்லைன்ஸ் வேறு, ரெண்டுத்துக்கும் குழப்பம் இருக்குது அப்படின்றனால தான் காசு பண்ணல அப்படின்ட்டோம் சொல்லியிருந்திருப்பாங்க. ஒரு வச்சு பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் அவர் நடிக்க வேண்டியது. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபேன் தான் யோசிச்சு பார்க்கும்போது தலைவனை வச்சுருந்தா அப்படின்னா தலைவனை கூப்பிட்டு வந்து நல்லதுக்காக போட வச்சு தேவையில்லாம வந்து குழப்பம் வச்சிருப்பாங்க. தலைவா நடிக்கிறா, தலைவா வேடா, தலைவா இப்படி கூட்டி அசிய போத்தாங்க, தலைவா வேடா, தலைவா நல்ல வேலை நீ எதுவும் செய்யல. ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் வந்து இவன் நடிக்க வேண்டியது. அடுத்த பார்க்க போகிறவர் டாங்லி. டாங்லின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக பல பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. 7ஆம் அறிவில் வந்த நம்ம டாங்லி தான். அவனே தான். இவரோட உண்மையான பேர் என்ன அப்படின்னா ஜானி ட்ரைங் நோவன் அப்படின்றது தான். இவர் பார்த்தீங்கன்னா வந்து 2003 ஹாலிவுட்டில் வந்து அறிமுகமாக இருப்பார். அவருக்கு அதுதான் ஃபஸ்ட்டு படம், ஹாலிவுட்டில் அதான் ஃபஸ்ட்டு படம். எடுத்த விட ஹீரோலாம் கிடையாதுங்க, சின்ன சின்ன ரோல் தான். அதன் பிறகு பார்த்தோன்னா வந்து இந்த ப்ரொடக்டர் அப்படின்னு படம் வந்திருக்கும் இல்லையா, டோனிஜா படம், அது இவர் வச்சுருப்பார். ஸோ இந்த புகழை யூஸ் பண்ணி வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஒரு வியட்நாமீஸ் படம் வச்சுருப்பார், ரெபிள் அப்படின்ற படத்தில். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர ஹிட்டு, பயங்கர சக்ஸஸ். ஆக்சுவலி வந்து வியட்நாமீஸ் படங்கள்லேயே அதிக அளவு படம் சம்பாதிச்ச படம் வந்து இந்த படமாக இருந்துச்சு. ஸோ இதன் பிறகு தான் நம்ம ஏஆர் முருகதாஸோட 7ஆம் அறிவு படத்தில் வந்து நடிச்சுருப்பார். அவர் தான் வந்து பயங்கர ஃபேமஸாக இருப்பார் நம்ம ஊரில், டாங்லி அப்படின்ட்டு. இந்த படத்து மூலியமா இவர் நம்ம ஊரில் ஃபேமஸ் ஆனதுனால இந்த டப்பிங் படத்தெலாம் வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இவர் நடிச்ச பழைய படம் ஒன்று இருக்குது, பவர் கிட்ஸ் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இந்த படத்தில் 2 பேர், பவர் கிட்ஸ்னு ஒன்று இருக்குது, ஃபோர்ஸ் ஆஃப் ஃபயர்னு ஒரு பேர் இருக்குது. ரெண்டுமே ஒரே படம் தான். இந்த படத்தை வந்து ரைட்ஸ் வாங்கி டாங்லி அசத்தும், டாங்லியில் அவ்வாறு ஆக்ஷனில் அப்படின்ட்டு பேரை மாற்றி நம்ம ரிலீஸ் பண்ணாங்க இந்த படத்தை. இதன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து பெருசாக படம் நடிக்கலை, நடித்த படங்களும் பெருசாக ஓடலை. நம்ம ஊர் படத்துலேயும் வந்து இன்னொரு படத்துலையும் இவர் தலையை காட்டு போயிருப்பார். என்ன பண்ணால் வந்து இரும்பு குதிரை அப்படின்ற படம். இதன் பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களாம் வாய்ப்பு எதுவும் கிடைக்கல. கடைசியாக அவரோட ஃபேன் பேஜ் நினைக்கிற ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று இருக்குது. அதில் வந்து MMA ஃபைட்டில் வந்து அருண் விஜய் மீட் பண்ணியிருக்கேன், அடுத்த தமிழ் படம் சைன் பண்ணும் அப்படின்ட்டு அந்த பேஜில் போட்டுக்குது. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதுக்கப்புறம் தமிழ் படம் நடிக்கவும் இல்லை, பெருசாக அவருக்கும் வந்து நிறைய படங்கள் ஓடவும் இல்லை. அடுத்த பார்க்க போகிறது லிட்டில் ஜான். கண்டிப்பாக அந்த படம் வந்து பார்க்குற பல பேருக்கு வந்து ஞாபகம் இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் இந்த ஏர்லி 2 கிட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கும் 90s கிட்ஸும் கண்டிப்பாக தெரிஞ்சுருக்கும். ஆனால் வந்து அவங்க குழந்தையாக இருக்கும் போது அந்த படம் ரிலீஸ் ஆகிருந்து அப்போ தான் ஃபேமஸாக இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்த ஃபாரின் ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வில்லனாக தான் வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம பார்க்க போகிற தலைமை வந்து இவர் தான் ஹீரோவே. லிட்டில் ஜான் படத்தில் பென்ட்லி பிச்சம் அப்படின்ற ஒரு அமெரிக்கன் ஆக்டர் வந்து ஹீரோவாக நடிச்சுருப்பார். ஆச்சு இந்த படத்தை வந்து தமிழ், ஹிந்தி, அப்புறம் இங்கிலீஷ் 3 லாங்குவேஜ் எடுத்துருந்துருப்பாங்க இந்த படத்தை. சரியாக சொன்னால் வந்து எனக்கு விஎஃப்எக்ஸ் மேலே ஆர்வம்லாம் வர்றதுக்கு இந்த படம் வந்து முக்கியமான காரணம் வந்து ஒரு குட்டியாயிடுவார், எல்லாம் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பக்காவாக இருந்திருக்கும். அந்த டைம் கரெக்டாக இருந்திருக்கும். முன்னாடி சொன்னால் வந்து படத்தை முன்னாடி சின்ன கோயில் சின்ன காட்டுவாங்க, கண்டிப்பாக வந்து மேட் பெயிண்டிங் தான். அந்த காலத்தில் வந்து பக்காவாக பண்ணியிருப்பாங்க. புதுசாக எடுத்தாங்க யாத்திசை, அந்த படத்துலேயே வந்து விஎஃப்எக்ஸ் கேவலமாக இருந்திருக்கும். பட் அந்த காலத்திலேயே வந்து லிட்டில் ஜானில் பயங்கரமாக பண்ணியிருந்திருப்பாங்க.
எனக்கு கொடுத்த பட்ஜெட்ல இவ்வளவுதான் சார் படம் எடுக்க முடியும். 1500 கோடி கொடுங்க, அவதார் 2 எடுக்கிறேன். இன்னும்டா நமக்கு போக மாதிரி இது. இவர் பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படையில் வந்து அமெரிக்கன் ஆக்டர். இந்த படத்துக்கு முன்னாடி ஹாலிவுட்டில் சில படம் நடிச்சிட்டு இருந்தார். அந்த படங்கள்லாம் வந்து பெருசாக ஓடல, அதுதான் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் தான் இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்துருப்பார். சரியா சொல்லலாம், இந்த படம் வந்து அந்த டைம் ஃபேமஸாக இருந்துச்சு. ஓடிச்சான்னு தெரியாது, கண்டிப்பாக ஃபேமஸாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச படம்ன்ற மாதிரி இருந்தனால. நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசியா? இந்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் நடிச்சதுக்கு அப்புறம் கூட இவருக்குன்ட்டு பெருசாக வாய்ப்பு எதுவும் கிடைக்கவே இல்லை. அதிலும் பிறகு என்ன பண்ணார் அப்படின்னா டிவி மூவிஸ் அடிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. டிவி மூவிஸ் தெரியும்ல, கொஞ்சம் பட்ஜெட் எடுப்பாங்க டிவி கேட்டு, அந்த படம் நடிச்சிட்டு இருந்தாரு. கரெக்டாக வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சாரு. அந்த படமும் சரியாக போல, இவரும் நல்ல பேர் வாங்கி தரல. அதனால் தலைவன் என்ன பண்ணா அப்படின்னா நடிப்பெல்லாம் வேலைக்கு ஆகாது, நடிப்பில் மூட்டை கட்டி வச்சிரும் அப்படின்ட்டு தி ஒன் அப்படின்ட்டு 2014 ஒரு ஷார்ட் ஃபிலிம் வச்சுருப்பாரு. அந்த ஷார்ட் ஃபிலிமோட என்னோட சினிமா லைஃபே வந்து ஷார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. இதான் சரி. ஸோ நடித்த ஒரே தமிழ் படம் மட்டும் இல்லாமல் ஒரே இந்தியன் படம், அது லிட்டில் ஜான் மட்டும்தான். அதுவும் வந்து ஹீரோவில் நடிச்சிருக்காருன்றதே வந்து பெரிய விஷயம்தான். பொதுவாக வந்து வெளிநாட்டில் கூட்டின்னு வரேன் அப்படின்ட்டு ஏதாவது மக்களோட கொடுத்து அசிங்கப்பத்தி அமுச்சு விட்ருவானுங்க. இவரை கூட்டு வந்து நல்ல கருத்தை கொடுத்துருப்பாங்க. இல்லை இந்த டேரக்டரை பாராட்டலாம். சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தேப்பா. அடுத்த பார்க்க போகிறது தசாவதாரம் ஜாக்கி சான். இதை சொன்ன உடனே பல பேரோட இருப்பீங்க, தசாவதாரம் பார்த்தா ஜாக்கி சானா? நான் அந்த படத்தை நாளில் பார்த்துருக்கேன், ஒரு தடவை அவரை பார்க்கவே இல்லையே, அவர் வந்து காண்டாவே எனக்கு தெரியும். உண்மையை சொல்லட்டுமா போய் சொல்லட்டுமா? உண்மையை சொல்லுங்க. முன்னா வந்து ஜாக்கி சான் படத்தில் வரல, பட் ஆலையில் அடிச்சு வந்தார். எப்படி கோத்து விட்ட பார்த்தீங்களா? இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தசாவதாரம் படத்தில் கமல் வந்து 10 கெட்டப் போட்டுருப்பாரு. அதில் ஒரு கெட்டப் வந்து ஜாக்கி சான் மாதிரியான ஒரு கெட்டப். அந்த காரணத்தினால தான் நம்ம ஜாக்கி சானை இந்த படத்தில் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து வர வச்சுருந்துருப்பாங்க. தலைவங்க வந்துட்டு தமிழே தெரியலாம் கூட கஷ்டப்பட்டு வணக்கம் சொல்லி வந்து சந்தோஷப்பட்டு கிளம்பியிருப்பாரு. வணக்கம் வணக்கம். ஸோ வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருப்பாரு நம்ம ஜாக்கி சான். கடைசியாக பார்க்க போகிறது ரோலண்ட் கிக்கிங்கர். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து பேராண்மை படத்தில் வில்லன் வந்திருப்பார் இல்லையா, எல்லாம் கட்டு மஸ்தாக வச்சுட்டு பல பேர் வந்து அண்ணாண்ட படம் இருக்காரு அப்படிலாம் வந்து ஸ்கூலில் வந்து ஊட்டிட்டு இருந்தானுங்க. திருட்டு விசையில் படம் பார்த்தா அப்படிதான் தெரியும். கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா. எந்த பூஜை ஒழுங்காக தெரியாது. அதனால் வந்து அர்னால்டு வச்சிருக்காருன்ட்டு ஸ்கூலில் வந்து கதை சுற்றி இருந்தானுங்க. ஆனால் வந்து உண்மையிலே இவருக்கும் அர்னால்டுக்குமே வந்து நிறைய தொடர்பு இருக்கு. பேராண்மை படத்தில் வில்லனாக வந்துட்டு குக்கு கூட சொல்ல தெரியாமல் இப்படி பண்ணிட்டு போயிருப்பார் இல்லையா, இவர் தான் வந்து இந்த ரொனால்ட் கிக்கிங்கர். இவர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தை வில்லனாக வந்துட்டு தலைக்காட்டு ஓடி இருந்தாலும் இவர் சில படங்களில் வந்து ஹீரோவாக படம் பண்ணியிருந்திருக்கார். இவரோட இன்ஸ்பிரேஷன் தான் அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெகர். அவரை பார்த்தா இவர் வந்து உடம்பை பில்ட் பண்ணதாகவும் சில நாளில் வந்து பேட்டியும் கொடுத்துருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அர்னால்டோட பயோபிக்கில் அர்னால்டாவே இவர் நடிச்சிருந்திருக்கார். சி ஆர்னால்ட் ரன் அப்படின்ற படத்தில் வந்து அர்னால்டோட கேரக்டரை வந்து நடிச்சிருந்துருப்பார். இது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். இது மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா டெர்மினேட்டர் அப்படின்னாலே அர்னால்டு தான், அர்னால்டு டெர்மினேட்டர் தான். ஆனால் அர்னால்டே இல்லாமல் டெர்மினேட்டர் படம் வந்திருக்கும். நான் டெர்மினேட்டர் சால்வேஷன் அப்படின்ற படம். பாஸ் யார் சொன்னது? நம்ம அர்னால்டு அரமணமாக வந்திருப்பாரு, உங்களுக்கு தெரியுமா? எடிட்டர் அது அவர் இல்லையா, அது இவர் தான். ஆனால் வந்து அர்னால்டு வந்து பல நடிக்கவும் இல்லை, அது கால்ஷீட்டும் கொடுக்கவும் இல்லை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அர்னால்டு வரலாம் இல்லை சீக்கிரம் பண்ணி கூப்பிட்டு வா அப்படின்ட்டு ஒரு சீனில் வந்து நம்ம ஜான் காரரும் அவதார் ஹீரோ வந்து கைநேட்டோட ரோபோட் தயார ஃபைட்டில் மாட்டிப்பாங்க. அந்த டைம் வந்து ஒரு T-800 வந்து எந்திரிக்கும் இல்லையா, இது அட்டாக் பண்ண வரும் இல்லையா, அதுக்கு மோஷன் கேப்சர் பண்ணது வேறு யாரும் இல்லை, நம்ம தலைவன் தான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு அப்படின்ட்டு வந்து பெருசாக பட வாய்ப்புலாம் கிடைக்கல. 2018 இவரோட கரியர்ன்றது மொத்தமாக க்ளோஸ் ஆயிடுச்சு. அதன் பிறகு 2021 ஒரு டாக்குமெண்ட் நடிச்சிருந்தாரு. மற்றபடி இவர் வந்து ஒரு பெரிய ஆக்டராக அப்புறம் வரவும் இல்லை, இவர் கரியரும் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஓகே சோதேஷ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து வெளிநாட்டில் நடிதான் நம்ம ஊர் படத்தில் நடித்த வில்லன் நடிகளை பற்றி பார்த்து நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார், அது என்ன படம் அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ இன்ட்ரெஸ்ட் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அதுக்கு பார்ட்டுலாம் பார்க்கலாம். சோதேஷ் இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். போடுறேன், பாய்.